மிளகு சட்னி செய்வதற்கான தேவையான பொருட்கள்: அண்டாசோறு குண்டாக்குழம்பு. சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறது மிளகு பிரியாணி, மிளகு சட்னி. பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். முடக்கத்தான் மஞ்சள் கரைசலாங்கன்னுமே மிளகும் காரமாக இருக்கும். காரமான பிரியாணி இன்றைக்கி சாப்பிட போகிறோம். மிளகு சட்னி ரைட்டாக. மிளகு பிரியாணியும் மிளகு சட்னியும் சாப்பிட போகிறோம். 3, 2, 1 ஸ்டார்ட். மிளகு பயங்கர காரம். சாப்பாடு பார்த்துருவோம். அருமையாக இருக்குது. என்ன கசக்குது, காரம் அடிக்குது. ஸ்டார்ட். தெரியுது மிளகு நிறைய இருக்கு.
மிளகு பிரியாணி நல்ல காரம், சூப்பராக இருக்கும். சாப்பிடுவோம். இன்னொரு பிளேட். இந்த நம்ம சாப்பிட்ட மிளகு பிரியாணி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய்.